மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்தி மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. மானே உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்தி மேகம் கூட்டம் வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. அஞ்சி அஞ்சி ஓயாம கெஞ்சுகிற ஆசை ஒன்று, பிஞ்சி இது தாங்காது சொல்லிவிடு போதும்னு. தோதா அணைச்சபடி தாங்கி பிடிப்பேன், பட்டு சேலை கசங்காம பேசி முடிப்பேன். அந்தியில பந்தி வைக்கும் போது என்ன வர வேணும்னு கேளு, அதுக்குள்ள தாகம் தணிஞ்சிடுச்சா. இந்த பாடப்பு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும்.